தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடிகள் வாழ்ந்த நாட்டில்தான் கதவு தட்டிய கல்வன் நான் தான் என்று தன் கரத்தை வெட்டி கொண்டு நீதியை காத்த பொற்கை பாண்டியன் பிறந்த புண்ணிய பூமிதான் இந்த தமிழ்நாடு. குற்றமற்ற கோவலை கொன்று குலமகளாம் கற்பரசி கண்ணகியை கண்ணீர் கடலில் மிதக்கவிட்ட கொடியவன் நான் தான். யானே கல்வன் யானே அரசன் என்று அரியணையில் இருந்தவாறே ஆவியை போக்கி நீதியை காத்தானே மீன்கொடி பொறித்த பாண்டியன் நெடுஞ்செழியன். அவன் பவனி வந்த பண்பான நாடுதான் நம் தமிழ்நாடு. புறாவிற்காக தன் தசையை கொடுக்க தயங்காது தராசில் ஏறினானே சிபிமன்னன். அந்த சிறப்பான மன்னனுக்கு சிரிப்பையும் சிந்தனையும் ஈகையையும் கற்றுத்தந்தது இந்த செந்தமிழ்நாடுதான். தேரேற்றிக் கன்றைக் கொன்றான் தன் மகன் என்றறிந்து தானும் தேரையே ஓட்டி தன் மகன் வீதி விட ராங்கனைக் கொன்று பால் தரும் பசுவானாலும் வேல் தூக்கும் வேந்தன் மகனானாலும் நீதி ஒன்றுதான் என்றானே. புலிக்கொடி பொறித்த மனுநீதி கண்ட சோழன் அவனைத் தந்ததும் இந்த தமிழ் நிலம்தான். மணிமேகலையை மாசுபடுத்த எண்ணியவன் மன்னன் மகன் உதயகுமரன் என்றறிந்து குடிமகன் ஒருவன் கொன்றுவிட்டதைக் கேட்டு கொதித்தெழுந்து நான் அல்லவா அவனை கொன்றிருக்க வேண்டும் என்ற நெறியாளனை தந்த சிறப்பான நாடுதான் இந்த செந்தமிழ்நாடு. இன்னும் இரவாத நூல் யாத்த அகத்தியனை காப்பியனை வள்ளுவனை சீத்தலை சாத்தனை நக்கீரனை கபிலனை கம்பனை நாகனாரை ஔவையை காக்கை பாழனியை பெற்றெடுத்து அவர்களால் இரவாத காவியத்தை பெற்றுத்தந்த வரலாற்று சிறப்புமிக்க வண்டமிழ் நாடுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாடு. எத்தனையோ ஆயிரக்கணக்கான வீரர்களை சுமந்து பெற்றெடுத்து பெருமை சொன்னது. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் போல் நேர்மையிலிருந்து சிறிது தவறினாலும் நின்றபடியே தன் ஆவி நீத்து மானங்காத்த மன்னர்களை பெற்று சிங்கம் போல் வீரம் கொண்ட செந்தமிழ்நாட்டு வரலாற்றில் பொன்னையும் பொருளையும் கொடுத்து மகிழ்ந்த கொடைவள்ளல் தன் தேரை முல்லைக்கொடிக்கு ஈந்து அரண்மனைக்கு கால்நடையாகவே நடந்து வந்தாரே. இப்படிப்பட்ட வரலாறு நம் வண்டமிழ் நாட்டைத் தவிர வேறு நாட்டில் காண்பது மிகவும் அரிதுதான். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க புகழென்றும்.